Hello friends, welcome and welcome to Kalandhizzchannel lifestyle. இன்னைக்கு Kalandhizzchannel lifestyle channel என்ன வீடியோ அப்படினு பாத்தீங்கன்னா என்னோட புது LG ஃப்ரிட்ஜோட அன்பாக்சிங் வீடியோ தான் நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். இந்த ஃப்ரிட்ஜ் நான் வாங்கி ஒரு 4 monthsக்கு மேல ஆயிடுச்சு. அன்பாக்சிங் வந்து இன்னைக்கு காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாம அன்பாக்சிங் மட்டும் இல்லாம ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்குறப்போ நம்ம என்னென்ன விஷயமெல்லாம் வந்து கவனிக்கணும், எதெல்லாம் அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி ஒரு அப்ளையன்ஸ் வாங்குற மாதிரி இருந்தால் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாங்கியிருக்கிற ரெஃப்ரிஜிரேட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா LG உடையது. LG சைட் பை சைட் ரெஃப்ரிஜிரேட்டர் தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். சைட் பை சைட் அப்படின்னா ஒரு சைட் ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரிட்ஜாக இருக்கும், ஒரு சைட் ஃபுல்லாக மேலேருந்து கீழே வரைக்கும் ஃப்ரீசர் இருக்கிற மாதிரி இருக்கும். இதனோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 687 லிட்டர் கெப்பாசிட்டி. கலர் வந்து மேட் பிளாக், இதுதான் நம்ம வாங்கியிருக்கிறோம். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட் பை சைட்லேயே வந்து நிறைய நமக்கு மாடல்ஸ் இருக்குது. இது வந்து பேசிக் தான் நம்ம வாங்கியிருக்கிறது. இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று முன்னாடி ஸ்க்ரீன் வரும், அதுக்கப்புறம் ஐஸ் டிஸ்பென்சர், வாட்டர் டிஸ்பென்சர், அந்த மாதிரி வர மாடல்ஸும் இருக்குது. பட் உங்களுக்கு என்ன தேவையோ, நீங்கள் அதிகமாக ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணுவீங்க, ஐஸ் க்யூப்ஸ் உங்களுக்கு தேவைப்படும், அந்த மாதிரிலாம் தேவைப்பட்டால் நீங்கள் அந்த மாடலுக்கு போய்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி மாடலுக்கு போகிறப்போ ஃப்ரீசரோட யூட்டிலிட்டி வந்து ரொம்ப குறைவாகும். ஏன்னா டோர் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த வாட்டர் டேங்க்கு, அந்த ஐஸ் டிஸ்பென்சரோடது இந்த யூனிட் எல்லாம் வந்துறதுனால ஃப்ரீசர் டோரில் வந்து நீங்கள் நிறைய ஸ்டோர் பண்ண முடியாது, கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்காது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதெல்லாம் அதிகமாக தேவைப்படாது. ஏன்னா இதுலேயே உள்ள ஐஸ் மேக்கர் இருக்குது. அந்த ஐஸ் மேக்கரில் வந்து நீங்கள் குயிக்காக எக்ஸ்பிரஸ் ஃப்ரீசர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதில் நீங்கள் ½ an hourல ஐஸ் மேக் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் எனக்கு தனியாக ஐஸ் மேக்கர், தனியாக ஐஸ் டிஸ்பென்சரோட வேணும் அப்படிங்கிறதுக்கெலாம் எனக்கு தேவையில்லாதனால நான் வந்து இன்னர் யூட்டிலிட்டி ஏரியா நிறையா இருக்கிற மாதிரி தான் வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணதுனால இந்த மாடல் நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இதில் கவனமாக பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சைட் பை சைட் நீங்கள் ஃப்ரெஞ்ச் டோர் இதெல்லாம் போகிறப்போ டோர் அலைன்மெண்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணணும். நாங்கள் வந்து இந்த ஃப்ரிட்ஜ் நினச்ச உடனே இன்றைக்கி டிசைட் பண்ணி நாளைக்கு காத்தால் அந்த மாதிரி வாங்கலை. கிட்டத்தட்ட 2 months வந்து நிறைய அனலைஸ் பண்ணோம். நிறைய எல்லா ஷாப்ஸ்லேயுமே போய் நாங்கள் பார்ப்போம், எந்த கலர் சூட் ஆகும், எந்த மாடலுக்கு வந்து எப்படி வித்தியாசம் இருக்குது, இது எல்லாமே நிறைய வெரிஃபை பண்ணோம். அனலைஸ் பண்ணிட்டு தான் எங்களுக்கு வந்து இந்த மாடல் தான் எங்களுக்கு தேவைக்கு வந்து இது சூட்டபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணி தான் நாங்கள் இதை வாங்கினோம். ஆனால் வந்து கடைகள்லாம் போய் பார்க்குறப்பமே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த டோரோட அலைன்மெண்ட் பிரச்சனை வந்து நிறைய இருந்துச்சு. மோஸ்ட் ஆஃப் த ஃப்ரிட்ஜஸ் வந்து அவங்க டிஸ்பிளே பீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா மேலே கீழே டோர் வந்து ஒரே மாதிரி ஈவனாக இருக்காது மேலே பார்க்குறப்போ. ஸோ அதை நாங்கள் ஃபஸ்ட்டே கவனிச்சிட்டோம். நம்ம வீட்டுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணுறப்போ அதை கவனமாக கவனிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். எங்கள் ஃப்ரிட்ஜுக்குமே லைட்டாக அந்த டோர் அலைன்மெண்ட் பிரச்சனை இருக்குது. பட் நாங்கள் இமீடியட்டாக சொல்லி அதை வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பெரிய ஃப்ரிட்ஜ் எல்லாமே வந்து கீழே வீல் இருக்குது. நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜை வந்து டக்குன்னு நகர்த்தவும் முடியாது. நீங்கள் ஒரே இடத்துலையே வச்சுருந்தீங்கன்னா அடியில் டஸ்ட்டும் சேர்ந்துக்கும். நம்ம எப்படி தான் க்ளீன் பண்ணுறது பார்க்குறப்ப அடியில் வீல் இருக்குது, நீங்கள் நகர்த்திட்டே போய்க்கலாம். வீட்டில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் மாற்றி வைக்கிறதுனாலும் டக்குன்னு ஈஸியாக மாற்ற முடியும். அது நகராமல் இருக்கணும் அப்படின்னா கூட உங்களுக்கு அந்த 4 லெக்லேயும் வந்து அந்த ரெஸ்ட் பண்ணுறதுக்கான அந்த ஸ்டாப்பர் மாதிரி இருக்குது. அதை வச்சும் நீங்கள் ரெஸ்ட் பண்ணிக்கவும் செஞ்சுக்கலாம். பட் மூவ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைட் ஃப்ரீசர், ஒரு சைட் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜு. இப்போ வந்து ஆன் பண்ணியாச்சு கனெக்ஷன் கொடுத்து. ஸோ இப்போ இன்ஸ்டலேஷன் பண்ண வரவங்க வந்து நமக்கு என்னென்ன கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் வந்து இனிஷியலாக ஆன் பண்ணோடனே எத்தனை ஹவர் கழிச்சு நம்ம ஸ்டோர் பண்ணுறது எல்லாமே வந்து அவங்க நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா ஓகே. ஃபுல் கூலிங் ஆகிறதுக்கு 8 to 12 hours ஆகும். அப்புறம் உள்ள திங்ஸ்லாம் லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் நாளைக்கு காலையில் ஓகே ஓகேங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா ஒரு சாதா நார்மல் யூசேஜ் தான். இப்போ வந்து ஆன் பண்றீங்கல்ல, ஃபர்ஸ்ட் டைம் நான் ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணி விட்டோம்னா சைடு பாடி ரெண்டுமே நல்லா ஹீட் ஆகும். ஓகே. என்னன்னா நீங்க சில பழைய மாடல் ஃப்ரிட்ஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா பேக்ல காயில் வரும், காயில் வராது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆன் பண்ணி விட்டோம்னா சைடு ரெண்டுமே நல்லா ஹீட் ஆகும். ஹீட் ஆயிட்டு உள்ள கூலிங் வந்து முறையில் அந்த ஹீட்டு குறையும். கரண்ட் பிடிச்சோம். இது
வந்து ஹீட் குறையும். ஓகே. அது வரைக்கும் சைடு ஹீட் ஆகும். ஹீட் ஆகுறது இஷ்யூ கிடையாது. நார்மலா நமக்கு எப்பவுமே வரும். ஓகே. எப்பவுமே சைடு வந்து ஹீட் ஆகுது. ஃபர்ஸ்ட் டைம் மட்டும். உள்ள டெம்பரேச்சர் வந்தா இப்போ -3 +3 இங்க வந்துச்சுனா வராது. -9 வந்துச்சுனா வராது. அது இல்லாத டைம்ல கம்ப்ரஸர் இப்போ கரண்டா ஆன் பண்றப்ப ஃப்ரிட்ஜோட டெம்பரேச்சர் எதுல இருக்குங்க இப்போ? இல்ல இது ஆன் பண்ணும்போது டெம்பரேச்சர் வராது. இது நம்ம ரெகுலரா உள்ள டெம்பரேச்சர். நார்மலா ஃப்ரிட்ஜ் வந்து நார்மலா நான் சொல்றேன். ஃப்ரிட்ஜ் வந்து நமக்கு இதுல ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா இந்த சைடு கம்பார்ட்மென்ட் டோட்டலா உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் ஆகும். ஃப்ரிட்ஜ் ஓகே. இதுல ஃப்ரிட்ஜ்ல பாத்தீங்கன்னா நான் டிகிரி செல்சியஸ் போட்டு பாத்தீங்களா 1 டிகிரி to 7 டிகிரி வரைக்கும் ஃப்ரிட்ஜோட டெம்பரேச்சர் 1 to 7 ஓகே பிரஸ் பண்ணா 1 டிகிரி வரும். ஓகே 1 to 7 இருக்கும். அப் டு 7 சரியா? இதுல பாத்தீங்கன்னா 7 வந்து நல்ல லோயஸ்ட் கூலிங்ல இருக்கும். 1 வந்து ரொம்ப ஹையஸ்ட் கூலிங் இருக்கும். நார்மலா எந்த டெம்பரேச்சர்ல யூஸ் பண்ணலாம்னா ஒரு 3 ல யூஸ் பண்ணலாம். ஓகே ஓகே. ஃப்ரிட்ஜ் 3 டிகிரி செல்சியஸ் வந்து நார்மலா ஒரு ஐடியலா யூஸ் பண்ணலாம். அது பிரஸ் பண்ணி செலக்ட் பண்றதுக்கு நான் பாத்தீங்களா ஃப்ரிட்ஜ் இருக்கு பாத்தீங்களா? நீங்க பிரஸ் பண்ணீங்கனாலே 6 5 4 3 ஓகே. அடுத்து இந்த சைடு இருக்க ஃப்ரீசர்ல பாத்தீங்கன்னா -18 ல இருந்து வரும். ஓகே. 23 ஹையஸ்ட் -14 -14 to -23 வரைக்கும் இருக்கும். -23ங்கிறது நல்ல ஹையஸ்ட் கூலிங்ல இருக்கும். -14ங்கிறது ஃப்ரீசர்ல லோயஸ்ட் கூலிங். அப்ப நம்ம ஃப்ரீசர் நார்மலா எந்த டெம்பரேச்சர் -19 ல யூஸ் பண்ணலாம். -19 அது ஃப்ரிட்ஜ் வந்து 3 டிகிரி. ஓகே. இதான் இதோட ஐடியலா ஒரு டெம்பரேச்சர் நம்ம ஃபுல்லா லோட் பண்றோம் அப்படினாலுமே -9 அதாவது ஃபுல்லா லோட் பண்ணி எனக்கு அதாவது ஃபுல்லா லோட் பண்ணலாம் பிரச்சனை கிடையாது. பட் ஒரு வைக்க பொருள் கிடக்கூடாது எனக்கு உடனே கூலிங் வேணும். நீங்க கண்டிப்பா வந்து கூலிங் கூட்டி தான் வைக்கணும். ஓகே. இது ஐடியலா இருந்தாலே போதும். ஓகே ஓகே. இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா வந்து கூலிங் அட்ஜஸ்ட்மென்ட் பண்றது தான். ஓகே. அடுத்தல எக்ஸ்பிரஸ் ஃப்ரீசர். இது என்னன்னா இது நீங்க மோட் போட்டு விடும்போது கூலிங் ஃப்ரீசர்ஸ் வந்து சடனா கூலிங் ஆயிடும். ஓகே. கட் ஆஃப் ஆகாம கம்ப்ரஸர் வந்து ஃபுல் கூலிங் கொடுத்துட்டு அது எல்லா டைமும் ஆன்லயே இருக்காதுங்களா? நமக்கு எமர்ஜென்சி டைம் தேவைப்படும் போது மட்டும் இன் கேஸ் நமக்கு ஐஸ் கியூப்ஸ் நிறைய தேவைப்படும் இல்ல வைக்கிற வாட்டர்ஸ் வந்து எனக்கு சடனா ஜெல் ஆகணும் அந்த மாதிரி தேவை. சரி ஓகே. அப்படி இப்போ ஐஸ் கியூப் அவசரமா வேணும்னு ஃபுல்லா தண்ணி வச்சிட்டு அதை பிரஸ் பண்றேன். பிரஸ் கூலிங் கொடுக்குறீங்க. ஓகே. குயிக்கா அந்த மோர் தென் 1 ஹவர்ல ஐஸ் கியூப் ஆகுதுன்னா மோர் தென் 30 minutes அதுக்கு அப்புறம் அதை ஆஃப் பண்ணனும் அப்படிங்கறல இல்ல ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும். அது ஒரு குறிப்பிட்ட லெவல் வந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கா ஓகே ஓகே. 20 ஹவர்ஸ் எவ்வளவு கண்டினியூஸா ஓடும். ஓகே. ஆட்டோமேட்டிக்கா அது ரிலீஸ் ஆகும். ஓகே ஓகே ஓகே. அது எக்ஸ்பிரஸ் பீஸ். அதே மாதிரி இதுல வந்து லாக் இருக்கு பாத்தீங்களா? இந்த லாக்லாம் வேற ஒண்ணும் இல்ல. நீங்க லாங் பிரஸ் பண்ணீங்கனா ஓகே கீபோர்ட் லாக் ஆகும். ஓகே. இப்போ கீபோர்ட் லாக் ஆயிடுச்சு. இன் கேஸ் நீங்க இப்போ வேல்யூ சேஞ்ச் பண்ணா சேஞ்ச் ஆகும். அது ஓகே ஓகே. ஓகே ஜஸ்ட் லாங் பிரஸ் தான். லாங் பிரஸ் அதாவது லாக் பண்றது வந்து சரி. பட்டன்ஸ் அது எதுமே பட்டன் கிடையாது. இதான் பட்டன்ஸ். இப்போ அன்லாக் ஆகல. லாக் ஆகல. அன்லாக் ரிலீஸ் ஆகல. லாங் பிரஸ் பண்ணுங்க. அன்லாக் சிம்பல் வந்துச்சுனா மட்டும் தான். ஓகே. ஓகே. இப்போ இதுக்கு வைஃபை என்ன பெனிஃபிட்? அப்ப இது அட்ஜஸ்ட்மென்ட் வந்து போன்ல பண்ணிக்கலாம் அவ்வளவுதான். ஓகே. LG Things னு ஒரு ஆப் இருக்கும். ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு ஹோம் லிங்க்ஸ் அதாவது உங்களுடைய வீட்டு வைஃபையோட இத கனெக்ட் பண்ணிக்கணும். கனெக்ட் பண்ணி வெயிட் பண்ணி குட்டி உங்களுடைய வீட்டு வைஃபையோட இத கனெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இத நீங்க யூஸ் பண்ண முடியும். ஓகே ஓகே ஓகே. உங்க வீட்டு வைஃபை இருக்கணும். வீட்டு வைஃபை கூடல ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜை கனெக்ட் பண்ணிட்டு ரெண்டாவது உங்க ஃபோனையும் அது கூடல கனெக்ட் பண்ணனும். அடுத்து LG ஆப்ல போனீங்கனா அது ப்ராடக்ட் வைஸ் இருக்கும். அதாவது டிவி, வாஷிங் மெஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாமே இருக்கும். நம்ம என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்றோமோ அந்த ப்ராடக்ட் செலக்ட் பண்ணா இதோட சிங்கர்னைஸ் ஆகும். ஓகே. சிங்கர்னைஸ் ஆன வரைக்கும் இன் கேஸ் நீங்க எந்த டெம்பரேச்சர்ஸ் கண்ட்ரோல் பண்றீங்கல இதே கண்ட்ரோல ஃப்ரிட்ஜ் நம்ம ஃபோன்லயே பண்ணிக்கலாம். ஓகே. ஃபோன்லயே அந்த ஆப்ஷன்ஸ் இருக்கும். உங்க ஃபோன்லயே நீங்க இது எல்லாமே பண்ணலாம். ஃப்ரீசர் கூட்றது, குறைக்கிறது, அதை எக்ஸ்பிரஸ் இதுக்கு மாத்துறது, கீபோர்ட் லாக் பண்றது எல்லா ஆப்ஷன்ஸ்மே அதுலயே வரும். ஓகே ஓகே ஓகே. அதெல்லாம் ரிஃப்ரெஷ். சரி. மற்றபடி பேசிக்கா உள்ளாடி திங்ஸ் வைப்பீங்கல்ல? ஆமாங்க. திங்ஸ் வைக்கும்போது இந்த ஹோல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அடையக்கூடாது. கேப் போட்டு தான் திங்ஸ் வைக்கணும். ஓகே. ஃபுல்லா அடைச்சு நம்ம திங்ஸ் வைக்க கூடாது. இந்த ஹோல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஃபுல்லா அதுல வந்து ஹோல் பண்ணிட்டோம்னா அதுலயே தான் கூலிங் உள்ளாடி வரும். ஓகே. அடைக்காம ஸோ இந்த அன்பாக்சிங் வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜ் வாங்கக்கூடிய ஐடியாவில் இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை பார்த்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வாங்குறப்பவும் அந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே கான்சென்ட்ரேட் பண்ணி வாங்குங்க. கலந்திகாஸ் லைஃப் ஸ்டைல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.